ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். ஹரி போல். நல்லபடியா நம்ம L2 கிளாஸ்ல ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா ஜானகி ராமன் பிரபுஜி பிரணாம்ஸ், பிரபுஜி பஞ்சாங்க பிரணாம்ஸ், மாணிக்கவல்லி மாதாஜி பிரணாம்ஸ், காளீஸ்வரி மாதாஜி பிரணாம்ஸ், எல்லாருக்கும் பிரணாம்ஸ். அருள்மொழி மாதாஜி, வேதவல்லி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. மகானோட அனுகிரகத்துல, பரம்பரை ஆச்சாரியர்களோட அனுகிரகத்துல நம்ம இன்னைக்கு பகவத்கீதை L2 கிளாஸ்ல 7th சாப்டர் நம்ம நல்லபடியா பார்ப்போம். கிருஷ்ணாஸ் பிளெஸிங். நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையிலயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்ற அந்த ஒரு அனுகிரகத்தையும் பகவான் நமக்கு பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். எல்லாமே நமக்கு ரொம்ப நல்லபடியா குடுத்துருக்காங்க. பக்தி மார்க்கத்துல முன்னேற்றம் அடையறதுக்கு, பகவான் லோகத்த அடையறதுக்கு, அது எல்லாத்தையும் நம்ம வந்து ரியலைஸ் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ப நல்லபடியா பக்தியில ப்ராக்ரஸ் ஆகணும். பிரார்த்தனையோட நம்ப இன்னைக்கான மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணலாம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? பிரணதி வாசிக்கிறீங்களா மாதாஜி? மாணிக்கவல்லி மாதாஜி. மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர் உன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதிஸ்வ பதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குருஹோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் ஜாக்ரதம் सहगण रघुनाथान्वितं दंशजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिकान्ता राधाकान्ता नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरववृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். பகவானோட அனுகிரகத்தில் நல்லபடியா நம்ம பரம்பரைக்கு ஆச்சாரியர்களுக்கு பகவானுக்கு நம்ம கிராட்டிடியூடை தெரிவிச்சிருக்கோம். இப்போ நம்ம நல்லபடியா நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். கிருஷ்ண பக்தியில் சொல்கிறதும் கேட்குறதும் ரெண்டுமே உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் நம்ம நேத்திக்கு 7th சாப்டர் பார்த்தோம். அதில் 13th ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? என்ன சொல்லப்போனால் 14th ஸ்லோகமும் நம்ம பார்த்தோம். பார்த்துட்டோம் மாதாஜி. ஆமா மாதாஜி. ஹரி போல். வேதவல்லி மாதாஜி. 14th பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? எனக்கு தான் கேட்கலையா?
கேக்குதா? ஹரே கிருஷ்ண இல்ல, மாதாஜி கேள்தா இல்ல கேளுக்கல கேக்கல. இல்ல எதுவுமே கேட்கல மாதாஜி. எப்போ மியூட் ஆச்சு? ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருந்தேனே. ஓகே. ஹரே கிருஷ்ணா. நான் வேற கண்ணை மூடிட்டு அப்படியே சொன்னேன்னா கவனிக்கல. மியூட் ஆனுச்சு இல்லை ஸ்க்ரீன் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா ஷேரிங் ஸ்டாப் ஆச்சுன்னா அவசியம் சொல்லுங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நீங்க இது பாத்துட்டு இருக்கீங்கன்னு நினைச்சிட்டோம் மாதாஜி. இல்லை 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 மாதாஜி, நான் வந்து கண்ணை மூடிட்டு அப்படியே அழகா ரியலைசேஷன் சொல்லிட்டு இருந்தேன். ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எதோட ஸ்டாப் ஆச்சு? இல்ல எதுவுமே எங்களுக்கு காதுல விழல மாதாஜி. எதுவுமே காதுல இல்லையா? கிருஷ்ணா. 14 பாத்துட்டோம்னு சொன்னேன்ல மாதாஜி, அதோட ஸ்டாப் ஆயிடுச்சு. அதோட ஸ்டாப் ஆயிடுச்சா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. 14th ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, ம், நம்ம 7th சாப்டர்ல என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, பகவானோட சக்திகள் பார்க்குறோம். பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, ததாஸ்த சக்தி அப்படின்னு 3 சக்திகள் நம்ம பார்க்குறோம். பகிரங்க சக்தி அப்படின்றது இந்த ஜட இயற்கை ஜட உலகங்கள்லாம் இயக்கிறது. பகிரங்க இது அந்தரங்க சக்தின்றது பகவானோட ஆன்மீக உலகங்கள் அதெல்லாம் இயங்கிறது. இந்த ததாஸ்த சக்தின்றது ஆத்மாக்கள் நம்ம, அதுவும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள். பகிரங்க சக்தி வந்து நம்மளோட சரீரம், பகவானோட பகிரங்க சக்தியால் ஆனது. அந்தரங்க சக்தியால் ஆனது ஆத்மா. சரிங்களா? ஸோ இது ரெண்டுமே கலந்துருக்கோமா, அதனால் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், இந்த ஜட உலக சந்தோஷங்களையும் அனுபவிப்போம். ஏன்னா நம்ம சரீரம் வந்து அதால் செய்யப்பட்டது. ஆத்மா வந்து பகவானோட அம்சம், பகவானோட இன்டர்னல் எனர்ஜி. அதனால் நம்ம பக்திலையும் இருப்போம். சரிங்களா? ஸோ ரெண்டுமே நம்மக்கிட்ட கலந்துருக்கும். பக்தியும் பண்ணுவோம், அதே சமயத்தில் நம்ம வந்து ஜட உலக விஷயங்களையும் ஈடுபட்டுருப்போம். இது வந்து ததாஸ்த சக்தி, அதாவது நடுவில் மார்ஜினல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரெண்டுமே கலந்து இருக்கிறது. இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம்னா, பகவானோட பகிரங்க சக்தியை, அதாவது ஜட இயற்கையை ஆத்மாக்கள் நம்ம என்ன பண்ணுறோம், சுயநலத்துக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஏன்னா இந்த சக்திகள் இந்த எல்லாமே இருக்கிறதெல்லாம் யாரோடது? பகவானோடது. பகவான் தான் இது எல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க. அவங்க சக்தியால் தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது பகவானோட சக்தியில் பகவான் உருவாக்கின விஷயத்த நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கே சமர்ப்பணம் பண்ணணும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம்? சுயநலமாக அதை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதனால் கிடைக்கிற தண்டனை தான் இந்த பிறப்பிறப்பு சுழற்சி அப்படின்றது. கண்டிப்பாக இல்லையா? நம்ம அடுத்தவங்க வீட்டு பொருளை எடுத்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும்? தண்டனை தான் கிடைக்கும் இல்லையா? அது ஃபஸ்ட் நம்ம வந்து செய்யவே மாட்டோம். அதே மாதிரி தான் எல்லாமே பகவானோடது. நம்மளையும் சேர்த்துனும் போது எல்லாத்தையுமே நம்ம பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். இப்போ நம்ம சாப்பிட்றோம்னாலும் சாப்பாடு அது யார் நம்மளுக்கு கொடுத்தது? பகவான் இல்லையா? அதே மாதிரி நம்ம எந்த ஒரு விஷயம் நம்ம செஞ்சாலும், எந்த ஒரு விஷயம் இந்த உலகத்தில் நம்ம மூச்சு விடுறோம். சரிங்களா? எல்லாமே நம்மளுக்கு ஃபேமிலி கிடைச்சிருக்கு, இந்த ஹியூமன் லைஃப் கிடைச்சிருக்கு, எல்லாமே யார் கொடுத்தது? பகவான் கொடுத்தது. அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும்? திருப்பி பகவானுக்கு டெடிகேட் பண்ணணும். இந்த ஹியூமன் லைஃப்பில் நம்ம பக்தி பண்ணி நம்மளை பகவானுக்கு டெடிகேட் பண்ணணும். நம்ம ஃபேமிலியை நமக்கு கொடுத்துருக்காங்களா, அந்த ஃபேமிலியை நம்ம பக்தி பாதையில் கொண்டு வரணும். நம்மளுக்கு உணவு பகவான் கொடுத்துருக்காங்களா, அந்த உணவு பகவானுக்கு ஆஃபர் பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். சரிங்களா? நம்மளுக்கு புத்தியை கொடுத்துருக்காங்க, அந்த புத்தியை நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும், பகவத்கீதையெல்லாம் லேர்ன் பண்ணி. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே ஆசைப்படுற விஷயம் இருக்கா நமக்கு, அந்த ஆசை பகவான் மேலே ஆசை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பகவான் மேலே என்கேஜ் பண்ணோன்னா அது சரியான முறையாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம்? எல்லாமே தனிச்சு பண்ணிடுறோம். கிருஷ்ணா இல்லாமல், கிருஷ்ணாவை இன்க்ளூட் பண்ணாமல் நம்மளா விருப்பப்பட்டதெல்லாம் சாப்பிட்றது, நம்மளுக்கு வேணுங்கிற சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்லாம் பண்ணும்போது நம்ம என்ன ஆயிடும்? பந்தப்பட்ட ஆத்மாக்களாக இருந்து நம்ம சிரமப்படுறோம். பனிஷ்மெண்ட் என்ன நமக்கு? பர்த் டெத் லைஃப் சைக்கிளில் இருந்து சிரமப்படுறது. எதெல்லாம் ஃபஸ்ட்டு பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இந்த கண்டிஷன் லைஃப்பில் இருக்கிறது சிரமன்றதை நம்ம உணரவே மாட்டோம். அந்த அளவு மாயையோட சக்தி. சரிங்களா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பரவாயில்ல நான் இதில் இப்படி வாழ்ந்துக்கிறேன், எனக்கு இது ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. சரிங்களா? இது ஒரு டெம்பரவரியான லைஃபு. இப்போ நம்ம நிரந்தரமாக இதே மாதிரியே ஒரு ஃபேமிலியிலேயே, இதே ஒரு ஹியூமன் லைஃப்லேயே இப்படியே நம்ம வாழ போகிறோம் அப்படின்னா சரி, பரவாயில்ல. ஆனால் இப்படி இருக்குது நமக்கு, எல்லாமே என்னதுன்ற மாதிரி இருக்குது. இறப்புன்னு வரும்போது எதுவுமே நம்மளது இல்லை இல்லையா? அது வந்து அதுவே ஒரு பெரிய சிரமம் தானே இல்லைங்களா? என்னதுன்னு நினைக்கிறது எதுவுமே என்னது இல்லை. ஒரு டெம்பரவரியான வாழ்க்கையை நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? ரொம்ப ரசித்து வேற வாழ்ந்துட்டுருக்கோம். அதுலேயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோன்னா இல்லை.
என்ன ஆகுது? நம்மளே நமக்கு தரக்கூடிய கஷ்டம், பிறரால் நமக்கு வரக்கூடிய கஷ்டம், தேவர்கள் இயற்கையினால வரக்கூடிய கஷ்டங்கள் இதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம். அந்த கஷ்டங்கள அனுபவிச்சுட்டு நான் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்ல, அந்த அளவு தான் இந்த ஜட இயற்கை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கு. சரிங்களா? நம்மள எப்பயுமே மாயையில அப்படியே வச்சிருக்கும். சரிங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுலேருந்து நம்ம வெளியில வரணும். வெளியில வந்து நம்ம நித்தியமான நிலை என்ன அப்படின்னா, நம்ம ஆத்மா பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும். அந்த நிலையை நம்ம உணர்ந்து பகவான் அடையணும். ஸோ அதுக்கு தான் நேத்திக்கு இந்த ஸ்லோகம் பார்த்தோம். இந்த முக்குணங்களால் ஆன எனது பகவானோட இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதை எளிதில் கடக்கலாம் அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து 15th ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராவது ஸ்லோகம் வாசிக்கிறேன்னா அன்மியூட் பண்ணிட்டு வாசிங்க மாதாஜி. வேண்டாமா? சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே வேதவல்லி மாதாஜி, நம்ம அப்படியே நம்ம வாசிப்போம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. என்ன பார்க்குறோம் இந்த ஸ்லோகத்தில் அப்படின்னா 7.15. இதில் என்ன 4 வகையான மக்கள் வந்து பக்தி பாதைக்கு வரமாட்டாங்க. சரிங்களா? அது யார் யார் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் பார்க்க போகிறோம். சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதர்கள் கடைநிலையோரும் மாயால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை அப்படின்றத பகவான் சொல்கிறாங்க. நமக்கு பகவத்கீதை வாசிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையுமே அழகாக செக்ரிகேட் பண்ண முடியும். கர்மாவா, விகர்மா, கர்மா, அகர்மா 3 வகை தான். அதை தாண்டி வேறு வெளியில் போகாது. நம்ம எந்த செயல் செஞ்சாலும் இந்த 3த்துல ஒன்றுத்துல வந்துடும். அது குணமா, சாத்விகம், ராஜசகுணம், தாமசகுணம், இது 3த்துல ஏதோ ஒன்று வந்துடும். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இந்த 3 குணத்துலேருந்து ஏதோ ஒரு குணத்துலேருந்து நம்ம செய்வோம். இல்லைன்னா சுத்த சத்துவ குணம், அது பக்தியில் வர்றது. சரிங்களா? அது மாதிரி எல்லாமே நமக்கு என்னென்னா இதுதான், இதுக்குள்ளே தான் அடக்கும். நம்மளால் யோசிக்க முடியாது, யூகிக்க முடியாதுலாம் இல்லை. இவ்வளவு தான். இதுக்குள்ளார இருக்கிறதுல நீ எது கரெக்டோ அதை பண்ணு அப்படின்றத பகவான் ரொம்ப அழகாக நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ இந்த 4 வகையான மக்கள் பக்திக்கு வரமாட்டாங்கன்றவங்கள 4 வகையாக வந்து பகவான் அழகாக சொல்லிடுறாங்க. யார் யார் அப்படின்னா, சற்றும் அறிவற்ற மூடர்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் மனிதர்கள் கடைநிலையோர், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள், அசுரரின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அசுரர்கள் நாத்திகத்தன்மை அப்படின்றது என்னன்னா, கடவுள் இல்லை, வேதம் இல்லை அப்படின்ட்டு இருக்கிறவங்க. சரிங்களா? அவங்க தான் வந்து நாத்திகர்கள் அப்படின்னு சொல்லுவோம். எதுலேயுமே நம்பிக்கை இருக்காது. சாஸ்திரம், சம்பிரதாயம், பகவான், வேதம் எதுலேயுமே நம்பிக்கை கிடையாது. எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு படி மேலே போய் நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் இருக்கிறது வந்து சிரமம். அதுக்கப்புறம் வந்து மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். அவங்களோட அறிவு வந்து மாயை, இல்யூஷன், குழப்பங்கள்னால கவரப்பட்டது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மனிதர்கள் கடைநிலையோர் என்னென்னா, சமூக அறிவு, அதுக்கப்புறம் வந்து அரசியல் அறிவு இதெல்லாம் இருக்கும். ஆனால் ஆன்மீக அறிவு இருக்காது. சரிங்களா? அவங்கள வந்து மனிதர்கள் கடைநிலையோர் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். அறிவற்ற மூடர்கள் அப்படின்றது என்னென்னா, முழுக்க இந்த ஜட உலக வாழ்க்கையை பிரதானம்னு வாழ்கிறவங்க. சரிங்களா? ஜட உலக வாழ்க்கை தான் ஆத்தாரமே அவங்களுக்குலாம். அதுலேயே நல்ல அந்த அனிமல் லைஃப்னு சொல்லுவோம்ல, அனிமல் பேர்ட்ஸ் லைஃப்லாம் நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா இனவிருத்தி பண்ணிக்கணும், நம்மள பாதுகாப்பாக வச்சுக்கணும், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு இருப்பாங்கள்ல, அவங்கள வந்து மூடர்கள் அப்படின்னு. ஏன்னா ஆன்மீகத்தில் அந்த எந்த ஒரு விஷயத்துலையுமே அவங்களுக்கு வந்து ஒரு நாட்டமே இருக்காது. சரிங்களா? கம்ப்ளீட்டாக ஃபூலிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நம்ம L1ல் ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டோரி, எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு ஸ்டோரி பார்த்துருப்போம். L1ல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மூடர்களுக்கு வந்து ஒரு டாங்கியோட ஸ்டோரி நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதாவது ஒரு கழுதை என்ன பண்ணும் அப்படின்னா, பொதி சுமந்துட்டு போகும். அந்த பொதியை வந்து அந்த கழுதையை வளர்க்குறவங்க அது மேலே வச்சுருவாங்க. அது வண்டி இழுத்தாலும் சரி, இல்லைன்னா அது மேலே வச்சாலும் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் கேரட்டு, புல்லெல்லாம் கொடுத்து அது என்ன பண்ணுவாங்க, கூட்டு போவாங்க. அதையும் அப்படி காமிப்பாங்க. அது என்ன பண்ணும், அந்த டாங்கி, கழுது என்ன பண்ணும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு புல்லு, கேரட்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், வேக வேகமாக நடக்கும். சரியா?
யாரோட பொதிய சுமந்துட்டு நடக்குது? அதோடதா? இன்னும் இல்ல. அந்த அதுக்கு அது மேல ஒரு சுமை வச்சிருக்காங்கல்ல, அந்த சுமை அதோட சுமையானா கிடையவே கிடையாது. அதெல்லாம் அந்த யாரோடது? அந்த வளர்க்குறாங்கல்ல, அந்த வா இது சலவை செய்றவங்க, அவங்களோடது. ஆனா, அது என்ன பண்ணுது? அந்த பொதிய சுமந்துட்டு, அந்த கொஞ்சோண்டு அந்த உணவுக்காக நடக்குது. இல்லைங்களா? கடைசியில என்ன ஆகுது? அந்த பொதிய வந்துட்டு இறக்கி வச்சதுக்கப்புறம், அது அந்த கொஞ்சம் அந்த சாப்பாடு கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த வாஷர்மேன்ட்டி வந்து அது வந்து அடி வேற வாங்கும் சமயத்துல. இல்லையா? இப்படிதான் வாழ்க்கை. ஸோ அது மாரி தான் நம்மளோட வாழ்க்கையிலயும் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எதெல்லாம் நம்மளோடதுன்னு நெனைக்கிறோமோ, அது எதுவுமே நம்மளது இல்ல. கடைசியில நம்மளுக்கு யாரு தான் இருக்காங்க? கடைசியா என்னதான் இருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாரு கூடயும் கடைசியா என்ன வரும்? இந்த உலகத்துல என்னென்னமோ நம்ம பண்றோம். சரிங்களா? ஃபேமிலி, அதுக்கப்புறம் சொத்து எல்லாமே. இறக்கும்போது நம்மளுக்கு என்னதான் கொண்டு போறோம்? அப்படின்னா, நம்ம செஞ்ச கர்மா தான். சரிங்களா? ஒண்ணே ஒண்ணு தான் செக் பண்ணுவாங்க. நம்ம இப்போ உடல விடுறோம் இந்நேரத்துல அப்படின்னா, நான் உடல விடுறேன் இந்நேரத்துல அப்படின்னா, என்ன எடுத்துட்டு போ முடியும்? ஒண்ணும் எடுத்துட்டு போ முடியாது. இந்த சரீரத்தையும் எடுத்துட்டு போ முடியாது. ஆத்மாவும், அது கூட இந்த சூக்ஷ்ம ஒரு சரீரமும் வரும். போயிட்டு செக் பண்ணுவாங்க. நான் என்னென்ன கர்மா பண்ணியிருக்கேன்? என்னென்ன அகர்மா பண்ணியிருக்கேன்? என்னென்ன விகர்மா பண்ணியிருக்கேன்? இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. பக்தி நல்ல பூர்ணமா பண்ணியிருக்கேன்னா, நான் பகவான் லோகத்துக்கு போக முடியும். பக்திய நான் பூர்ணமா பண்ணல. அப்பன்னா என்ன பண்ணுவாங்க? நான் செஞ்ச விகர்மாவுக்கு நரகத்துக்கு அனுப்புவாங்க. அங்க போய் செஞ்ச பாவங்களுக்கு தண்டனை அனுபவிக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி ஆ கர்மா. ஏதாவது நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சிருந்தோன்னா, சொர்க்கத்துக்கு போவோம். அப்படி சொர்க்கம் போற அளவுக்கு இல்லன்னா, இதே உலகத்திலேயே நம்ப ஒரு நல்ல ஃபேமிலில பொறப்போம். சரிங்களா? அவ்வளவுதான். இவ்வளவுதான் எடுத்துட்டு போறது. கர்மா தான் நம்ம எடுத்துட்டு போறோம். வேற எதையுமே இல்ல. அதாவது கர்மா, நம்மளோட சுபாவம், நம்மளோட ஆசைகள். இது 3 தான் நம்ம கூட வரும். சரிங்களா? ஆனா என்ன பண்றோம் நம்ம வாழ்க்கையில? நான் எனதுன்றதுல, என்னோட சரீரம் அதுக்கு தேவையானது, என்னோட உறவுகள் அதுக்கு தேவையானது, என்னோட உடைமைகள் அதுக்கு தேவையானது. இப்படியே நம்ம என்ன பண்றோம்? நம்ம வாழ்நாள் ஃபுல்லா செலவு பண்றோம் இல்லைங்களா? இதெல்லாம் நம்மளோட பொதியானா இல்ல. ஆத்மாவுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அப்படின்னா இல்ல. ஆனா இதெல்லாம் நம்மளது நம்மளதுன்ட்டு என்ன பண்ணிடுறோம்? கொஞ்சம் கொஞ்சம் அதில கிடைக்கிறதுல சந்தோஷம். ஃபேமிலில இந்த சரீரத்துக்கான விஷயங்கள்லாம் செய்யும்போது, அந்த கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷத்துக்காக நம்ம என்ன பண்ணிடுறோம்? நம்ம வாழ்க்கையில ரொம்ப சிரமப்படுறோம். பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து மூடர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சற்றும் அறிவற்ற மூடர்கள் அப்படின்னு என்னன்னா, என்ன நமக்கு தேவைன்னு தெரியணும். அந்த தேவைக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதுதான் செய்யணும். அதுதான் நம்ம பொதுவா மெட்டீரியல் லைஃப்ல செய்வோம். ரொம்ப ஸ்மார்ட்டானவங்கலாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ அத கரெக்ட்டா செஞ்சுப்பாங்க இல்லையா? ஆனா ஆன் அ அந் அதே தான் ஆன்மீகத்துல என்ன வேணும்னு நம்மளுக்கு தெரியாதனால தான் என்ன பண்றோம், இவ்ளோ சிரமத்தையும் நம்ம அனுபவிக்கிறோம். ஸோ அதனால மூடர்கள் அந்த மாரி சரி பௌதிக உலகமே பிரதானம். அந்த வாழ்க்கை தான் பிரதானம். அப்படின்னு இருக்கிறவங்க ஆன்மீகத்துக்கு வரமாட்டாங்க. அதாவது மனிதர்கள் கடைநிலையோர். ஆன்மீகத்துல நாலேட்ஜ் இல்லாம அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாம இருப்பாங்கல்ல அவங்க. மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள். சயின்டிஸ்ட்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கலாம் வந்து இந்த ஜட உலக விஷயத்துல நெறைய கண்டுபிடிப்பாங்க. ஆனா, ஆன்மீக ஞானம் அவங்ககிட்ட இருக்காது. அதுக்கப்புறம் அசுரர்கள் நாத்திகை தன்மை உடையவர்கள். கடவுள் இல்ல, அதெல்லாம் இல்லன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, வேதம்லாம் இல்லன்னு பேசுறவங்க. இவங்கலாம் என்னைக்குமே பக்தி மார்க்கத்துக்கு வரதுக்கு சிரமப்படுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது 7.16 ஸ்லோகத்துல 4 வகையான மக்கள் பக்திக்கு வருவாங்க. அப்படின்னு பகவான் அழகா கேட்டகரைஸ் பண்ணிடுறாங்க. சரிங்களா? அது யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தேறுற்றோர். நம்ம எல்லாரும் இப்ப இருக்கோம். ஏதோ கஷ்டம் வருது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளே அத சமாளிச்சுருவோம். ஏதோ எந்த கஷ்டம் வந்தாலும் உடம்புக்கு படுத்துச்சுனாலும், அத நம்மளே சரி பண்ண முயற்சி பண்ணுவோம். அதே வந்துட்டு ஏதாவது பண கஷ்டமா இருந்தாலும், அத சரி பண்ண முயற்சி பண்ணுவோம். ஆனா நம்மளால முடியல. கஷ்டத்த சரி பண்ண முடியல. அப்ப என்ன பண்ணுவோம் நம்ப? உயர்ந்த சக்திய தேடி போவோம். கரெக்ட்டா? ஆ ஏதாவது ஒரு பிராயச்சித்தம் பண்ண சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு வழிபாட்டு முறைய சொல்லுவாங்க. ஏதோ ஒண்ணு. அப்படி நம்ம அந்த கஷ்டம் ரொம்ப சிரமத்துல இருக்கும்போது உயர்ந்த சக்தி அத நாடி போவோம். அப்ப பக்தி பாதைக்கு வந்துருவோம். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் அடைஞ்சு பக்தி பாதைக்கு வந்துருவோம். அதே மாரி இன்னொன்னு என்னன்னா, செல்வத்தை விரும்புவோம். இந்த ஜட உலகத்திலேயே சந்தோஷமா வாழணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, ஆ பக்தி பாதையில வருவாங்க.
இப்போ நல்ல அதுக்கான பூஜைகள்லாம் செய்வாங்கல்ல. இப்போ வந்து குபேர பூஜை செய்யறது, தடங்கல்கள்லாம் போகணும்னா பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுறது, அந்த மாதிரி இந்த ஜட உலகத்திலேயே சிரமம் இல்லாமல் நல்லா வாழணும் அப்படின்றவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்க. கேள்வி உடையோர். நம்ம சாஸ்திரம் எல்லாமே கேள்விகளோட தான் இருக்கும். ஃபஸ்ட்டு திருதராஷ்டிரர் கேட்குறாங்களா பகவத்கீதையில், என்ன நடக்குது போர்க்களத்தில் சஞ்சயனே அப்படின்னு. அதுக்கப்புறம் அர்ஜுனன் வரிசையாக பகவான்ட்டு என்ன பண்ணுறாங்க, கொஷின் கேட்குறாங்களா, சரிங்களா. அது மாதிரி நம்மளோட இது எல்லாமே ஸ்கிரிப்சஸ் எல்லாமே கேள்வி. பாகவத்தில் அப்படியே தான் கொஷின் கேட்க ஆன்சர் பண்ண அப்படி. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இவங்க இப்போ நம்ம சொன்னவங்களாம் அர்ஜுனன், அப்புறம் வந்து பரிஷத் மாலா, இதெல்லாம் ஆன்மீகத்தில் கொஷின் நிறைய கேட்பாங்க, சரிங்களா. அவங்களாம் நம்மளுக்கு எக்ஸாம்பிள் எப்படி கொஷின் கேட்கணுன்றதுக்கு. அந்த மாதிரி கொஷின்ஸ் நிறையா கேட்குறவங்க அர்ஜுனன் மாதிரி, பரிஷித் மாதிரி, யாரெல்லாம் வந்துட்டு நல்ல இந்த ஆன்மீகத்தில் சுப்ரீம் பர்சனல் காடட் யாரு, நான் ஏன் இப்படி பிறக்கிறேன் இறக்குறேன், எல்லாரும் ஏன் ஒரே மாதிரியே இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்குறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது அவங்களும் என்ன பண்ணிடுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஆன்மீகத்துக்கு வந்துடுவாங்க. பூர்ணத்தின் அறிவை தேடுவோர் அப்படின்றத பார்க்கும். இவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இவங்க எல்லாம் மற்ற 3 பேரும் பொருள் உலகத்தில் ஏதோ ஒரு சிரமத்தினால வராங்க பக்தி பாதைக்கு. துயருற்றோன்றவங்க அவங்க சிரமத்தை போக்கிக்கிறதுக்காக வராங்க. செல்வத்தை விரும்புவோன்றவங்க செல்வத்தெல்லாம் அடையணும், சந்தோஷமா இந்த உலகத்தில் வாழணுன்றதுக்காக பக்தி பாதைக்கு வராங்க. கேள்வி உடையோர் வந்து அவங்களுக்கு சந்தேகங்கள்லாம் போகணும், அதுக்காக பக்தி பாதைக்கு வருவாங்க. ஆனால் பூர்ணத்தை அறிவை தேடுவோர் அப்படின்றவங்க பகவானையே தெரிஞ்சுக்கணும், பகவானை பற்றி தெரிஞ்சு பகவானுக்கே பக்தி பண்ணணும் அப்படின்னு வராங்க பாருங்க. அவங்க வந்து ஞானி அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். அவங்க சிறந்தவங்க. இந்த மற்ற 3 பேரை விட பூர்ணத்தின் அறிவை தேடுவோர் வந்து சிறந்தவங்க. ஏன்னா பகவானுக்காகவே பகவானை பற்றியே தெரிஞ்சுக்கணும், ஜட உலகத்து இடங்கள்லாம் போகணும், ஜட உலகத்தில் சந்தோஷமா இருக்கணும்லாம் இல்லை, பகவானை பற்றியே தெரிஞ்சுக்கணும், பகவானுக்கே பக்தி பண்ணணும்னு வரவங்க ஆன்மீகத்துக்கு வருவாங்க, சரிங்களா. ஸோ இந்த மாதிரி 4 வகையான மக்கள் வந்து பக்தி தொண்டுக்கு வருவாங்க அப்படின்றத நம்ம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி மாதாஜி சொல்லவா மாதாஜி? அவசியம் மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. வீரத்தோர்க்கு திரௌபதி, கேள்வேதியுடைய சூதகோஸ்வாமியும் பரீட்சித் பாகவதம் கேட்கிறாருல. பூர்ண அறிவை தேடுபவருக்கு துருவன். இல்ல துருவன் மாதாஜி இவருக்கு இந்த சக்கரத்தால தொடராருல மாதாஜி துருவனை, அப்புறம் தான் எனக்கு அறிவு கொடுங்கன்னு கேட்கிறாரு. பூர்ண அறிவை தேடுவோர் யாரு? துருவன். துருவன் துருவன். கரெக்ட். துருவ மகாராஜர். கரெக்ட். ஆமா. செல்வத்தை தேடுபவர் வந்து தர்மம் செய்ய செல்வத்தை தேடுபவர் இல்ல மாதாஜி, இல்ல. துருவன் வந்து செல்வத்தை தேடுவோர். ஏன்னா அவங்க வந்து தவம் பண்றதுக்கு எதுக்காக வராங்க அப்படின்னா, அவங்க சுருச்சி அம்மா வந்து திட்டிடுவாங்கல்ல, தந்தை மடியில உட்கார விடல. அப்ப எனக்கு அதை விட உயர்ந்த ராஜ்யம் வேணும், நான் அதுக்காக தவம் பண்ண போறேன், செல்வத்தை தேடி வருவாங்களா. ஸோ செல்வத்தை தேடி வருவோர்ல துருவன் வருவாங்க. செல்வத்தை தேடுவர் தர்மம் செய்ய செல்வத்தை தேடுவர் அர்ஜுனன் சேர்த்து வச்சிருக்கேன் மாதாஜி. அப்படியா? சரி மாதாஜி. நான் வந்து L1 கிளாஸ்ல நம்ம பிபிடி வச்சிருக்கோம்ல, அதுல வந்து என்ன வரும் அப்படின்னா, துயருற்றோருக்கு வந்து திரௌபதி அம்மாவை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கஜேந்திரன் வந்து துயரத்துல இருக்கும்போது ஆதிமூலமேன்னு கூப்பிட்டாங்களா, அவங்கள சொல்லுவாங்க. அப்புறம் வந்து வியாசரும் பித்திகா அவங்களோட வயிற்றில் வந்து சுகதேவ கோஸ்வாமி வெளியிலே வரமாட்டாங்க. அப்போ வந்து பகவானை பிரார்த்தனை பண்ணுவாங்க. பகவான் அப்புறம் வந்து அவங்க பிரார்த்தனை பண்ணதுக்கப்புறம் அவங்க வெளியில் வருவாங்க. ஸோ இவங்களாம் துயருற்றோருக்கு எக்ஸாம்பிளாக பார்த்தோம், சரிங்களா. திரௌபதி அம்மா, கஜேந்திரன், பித்திகா, வியாசர், பித்திகா அவங்க. செல்வத்தை தேடுவருக்கு வந்து துருவ மகாராஜர். எதனால்னா அவங்க வந்து உயர்ந்த ராஜ்யம் வேணும், எங்கள் அப்பா மடியில் என்னை உட்கார வைக்கல, எங்கள் அப்பாவை விட உயர்ந்த ராஜ்யம் எனக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, தவம் பண்ணுறதுக்காக காட்டை நோக்கி வருவாங்க. அப்போ தான் நாரதர் வந்து அவங்களுக்கு கைட் பண்ணி அவங்கள வந்து தவம் பண்ண வைப்பாங்க. அப்புறம் அவங்க வந்து பகவானை பார்த்தோன்னே கல்லுக்கு ஆசைப்பட்டுட்டேனே, உப்பு கல்லுக்கு, சிந்தாமணி கல்லாட்டம் உயர்ந்த பொக்கிஷமான உங்களை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்தி மார்க்கத்துக்கு வந்துருவாங்கன்றதை பார்க்குறோமா. கேள்வி உடையோரில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நைமிஷாரண்ய ரிஷிகள், சௌனகா ரிஷிகள் சுத கோஸ்வாமி கிட்ட நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. அதே மாதிரி பரீட்சித் மகாராஜர் சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட கொஷின் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களாம் வந்து எக்ஸாம்பிள்.
பூர்ணத்தின் அறிவை தேடுவோர் வந்து ஹனுமான எக்ஸாம்பிளா சொல்லுவோம். ஹனுமான் வந்து ராமர் கிட்ட போனாங்க. அப்ப ராமர் வந்து ஹனுமான் வந்து இந்த மாதிரி துயரத்துல இருந்ததுனாலயோ செல்வத்தை விரும்புறதுனாலயோ கேள்விகள் எல்லாம் இருக்குன்றனால இல்லை, முழுக்க முழுக்க ராமருக்கு சேவை பண்ணணும் அந்த பாவத்துல அவங்க என்ன பண்றாங்க, ராமர்கிட்ட அவங்க இருக்காங்க பக்தியோட, இல்லையா? ஸோ பூர்ணத்தின் அறிவை தேடுவர் வந்து ஹனுமான் வருவாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாக்கியலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. துருவ மகாராஜா அப்படி ம் ஆசைப்பட்டாலும் ம் அவருக்காக ஒரு உலகத்தையே ஏற்பாடு பண்ணி ஆமா ஆமா நட்சத்திரன்ற மாதிரி அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரு அவருக்கு. சின்ன ஆமா வயசுல இவ்வளவு தூரம் வந்து ஆமா வேணாம் நீங்க தான் வேணும்னு சொல்லும்போது இல்ல நீ வந்த வேலையில முடி, அது வெறும் தனி ராஜ்யம். ஆமா ஆமா யாருக்குமே அந்த வாய்ப்பு இல்ல. ஏன்னா வந்து தவம் பண்ண வந்ததுக்கு காரணம் என்னன்னா உயர்ந்த ராஜ்யம் வேணும்னு. அதனால வந்து நீ எதுக்காக தவம் பண்ண வந்தியோ அந்த வரமும் உனக்கு உண்டு, அதுவும் இந்த சின்ன வயசுலயே. அதுவும் இல்லாம பக்தி அதையும் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஹரி போல் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுதான் எக்ஸாம்பிள். அதே மாதிரி இதெல்லாம் ஃபஸ்ட்டு லெவல் 1லேயே என்னென்ன எதுக்கு யார் யார் எக்ஸாம்பிள் இதுலேயும் நம்ம பார்த்துருப்போம். மூடர்களுக்கு வந்துட்டு கழுத அந்த இது எக்ஸாம்பிள் வச்சு அந்த ஸ்டோரி வரும். மனிதர்கள் கரைநிலையோருக்கு வந்து இவங்க ஜகாய் மதாய் அவங்கள வந்து எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. மாயால் அறிவு கவரப்பட்டவர்கள் வந்து இந்த சயின்டிஸ்ட் அவங்களாம் இருக்காங்களா அவங்க. அசுரர்கள் நாத்திகை தன்மையுடையவர்களுக்கு வந்து ராவணன் அவங்களெல்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? ராவணன்லாம் என்ன பண்ணாங்க, நான் தான் கடவுள். ஹிரண்யகசிபுல என்ன சொன்னாங்க, நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? வேற யாரும் பகவான் கிடையாது, சாஸ்திரம் கிடையாதுன்னு சொல்லி. ஸோ அது மாதிரி அசுரர்கள் நாத்திகை தன்மையுடையவர்கள் அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துருப்போம். இந்த நாளுத்துக்கு வந்து துயருற்றோருக்கு கஜேந்திரன், திரௌபதி அம்மா, பித்திகா அவங்கெல்லாம், செல்வத்தை விரும்புவோர் துருவ மகாராஜர், கேள்வியுடையோர் வந்து நைமிஷாரண்ய ரிஷிகளும் பரிஷித் மகாராஜரும், பூர்ணத்தின் அறிவை தேடுவோருக்கு வந்து ஹனுமான். சரியா? ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். அடுத்தது வந்து 7.17 ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன், ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு பிரியமானவன். ஹனுமான மனசில் நினச்சிக்கலாம். சரிங்களா? பகவான் என்ன சொல்கிறாங்க, இந்த 4 பேர் பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்க. அந்த 4 பேரில் மிக சிறந்தவங்க யாரு அப்படின்னா ஞானின்றவங்க யாரு? பூர்ணத்தின் அறிவை தேடுவோர். வேற இதெல்லாம் மெட்டீரியல் விஷயத்துக்காக வந்தது. கஷ்டம் போகணும், செல்வம் வேணும், என்னோட டவுட்ஸ் போகணும், ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட பக்திக்கு வந்தது. ஆனால் பகவானே தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்காகவே பக்தி பண்ணணும்னு வராங்கல்ல, அவங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்றது சொல்கிறாங்க. அந்த வகையில் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். நம்ம எக்ஸாம்பிள் யாரை பார்த்தோம்? ஹனுமான். சரிங்களா? அவங்க பக்தியில் ரொம்ப சிறந்தவங்க, ராம பக்தியில் ரொம்ப சிறந்தவங்க. ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன். கண்டிப்பா ராமர்னா ஹனுமனுக்கு எப்படி ரொம்ப பிரியம், அது மாதிரி அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். அது மாதிரி ராமருக்கு யார் ரொம்ப பிரியம்? ஹனுமான்னா ரொம்ப பிரியம். சரிங்களா? பிரபுஜி. அவரு இந்த உலகத்தை விட்டு போகும்போது ராமரு ஆஞ்சநேயர் கூப்பிடுறாரு, நீ கூட வந்துடு அப்படின்ட்டு. அப்ப இவர் சொல்றாரு, அங்க ராமராமான்னு சொல்ல முடியுமா, ப்ரே பண்ண முடியும், அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது அந்த இடத்துல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு நான் வர மாட்டேன். அந்த பக்தி சொல்றேன், பக்தின்றது கண்டிப்பா பிரபுஜி. அதான் அதே மாதிரி ஒரு பட்டயப்பு விழால அவர் வந்து எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி வர்றாரு. நாரதர் கூப்பிட்டு, இந்த கிழமை இருக்காம விஸ்வாமித்திரன், அவன் மட்டும் நீ சொல்லாதியா, நீ பாட்டுக்கு மற்றவங்க சொல்லிட்டு போன்ற. சரி சொல்றாரு நாரதர், எது விஷயம் இருக்கு உங்களுக்கு எதுன்னு அது சமத்து விட்டுறாரு. விட்டு மற்ற எல்லாரும் வணக்கம் சொல்லிட்டு வந்துடுறாரு. உடனே விஸ்வாமித்திரர் வந்து ராமர் கேக்குறாரு, எனக்கு ஒருத்தர் தவறு என்ன நிந்திச்சுட்டா, என் மேல என்ன மதிக்காது இருந்தா நீ என்ன பண்ணோன்னு, உடனே நான் கொன்னுடுவேன் அவனை, உடனே அஸ்திரம் செய்து அவன் கொன்னுடுவேன், பிரம்மாஸ்திரம் சரி செய்யன்றாரு. பிரம்மாஸ்திரம் வருதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னே ஆஞ்சநேயர் வந்து அவர் உக்காந்துடுறாரு, ராம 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 ராம. பிரம்மாஸ்திரம் கீழே தான் விழுது அவர் பக்கத்துல, அவர் ஒண்ணுமே பார்க்காது. இதை விட
ஆ. இதை விட பவரா இருக்கிறது ஒண்ணு இருக்குது, அது ஆன் பண்ணாரு. விஸ்வாமித்திரர் கை பிடிச்சிட்டார், வேணாம் ம். அது கூட வேலை செய்யாது அவர்கிட்ட. எப்பயுமே பக்திக்கு முன்னாடி எதுவுமே நிக்காது. ஹரி போல் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா எங்களுக்கு சொன்னீங்க. கண்டிப்பா இவங்க பிரகலாதருக்கு அப்படிதானே, பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல எந்த ஒரு தீய சக்தி, எந்த ஒரு கஷ்டமும் அவங்க நெருங்கவே இல்லை. அதான் டிவோட்டிஸ். ஹரி போல். தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த பக்தர்கள் அனைவருமே சந்தேகமின்றி உத்தமர்கள் தான். ஆயினும் என்னை பற்றிய ஞானத்தில் நிலை பெற்றுள்ள பகவானை நான் என்னை போலவே கருதுகின்றேன் அப்படின்றத பகவான் வந்து சொல்றாங்க. சரிங்களா? இப்போ வந்து ஞானியை பத்தி பகவான் வந்து நமக்கு உபதேசம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் உயர்ந்தவங்க. ஏன்னா பகவான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஞானிகளுக்கு. அது ஞானிகளையும் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஞானிகள்னா பகவானே பிரதானம் அப்படின்னு இருக்கிறவங்க, தூய பக்தர்கள். சரிங்களா? ஆனா இந்த பக்தி மார்க்கத்துக்கு வராங்கல்ல, அவங்க எல்லாருமே உத்தமர்கள் தான். சரிங்களா? அப்படின்றதையும் பகவான் நீங்க குறிப்பிடுறாங்க நமக்கு. அவன் எனது உன்னத தொண்டில் ஈடுபட்டிருப்பதால், எதனால அவங்க வந்து ரொம்ப உயர்ந்திருக்காங்க, பகவான் கிட்ட பக்தியோட இருக்காங்கல்ல, பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்காங்க இல்லையா? மிக உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் அடைவது உறுதி. அப்ப நம்ம பகவானை அடையணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா பக்தி. எவ்வளோ அழகா ஒரு ரகசியம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப உயர்ந்த ரகசியம் இல்லையா? இந்த ரகசியத்துக்கான பலன் இருக்குல்ல, பக்தி பகவானை நம்ம எல்லாருக்குமே வைகுண்ட கோலோகம் போயிடணும். இந்த பிறப்பிறப்பு செஷன் விடுதலை ஆயிடணும். அந்த அளவுக்கு ஆசை இருக்கும். கண்டிப்பா இருக்கணும். சரியா? அப்போ அதுக்கு என்ன மார்க்கன்றது ரொம்ப அழகா தெரிஞ்சு போச்சு. பக்தி பண்ணா நம்ம பகவானை அடைஞ்சிடலாம். அப்ப அந்த பக்தி எப்படி பண்றது? த்ரூ பானஃபைட் பரம்பரை. ஆச்சாரியர்களோட கைடன்ஸ்ல, குருவோட கைடன்ஸ்ல நம்ம வந்து பக்தி பண்ணணும். சிஸ்டம் சாண்டிங் ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் நம்ம அழகா ஃபாலோ பண்ணோம்னா நம்ம என்ன பண்ண முடியும்? கண்டிப்பா பக்தியில ஈடுபட்டு நம்ம பகவானை அடைஞ்சிடலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பற்பல பிரிவுகளுக்கு பின் ரொம்ப என்ன சொல்றது, நிறைய ரெஃபரன்ஸ் கொடுக்குற ஸ்லோகம். சரிங்களா? பகுநாம் ஜென்மநாம் அந்தே ஸ்லோகம் 7.19 ஸ்லோகம். நம்ம எல்லாரும் பற்பல பிறவிகள், இதுதான் ஃபர்ஸ்ட் பிறவின்றது கிடையாது. நிறைய பிறவிகள், எண்ணற்ற பிறவிகள். சரிங்களா? கவுண்டே பண்ண முடியாது. அவ்வளோ பிறவிகள் நம்ம பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. உண்மையான அறிவுடையவன் இப்பதான் நமக்கு நாலேஜ் கெயின் ஆயிருக்கு ஓரளவுக்கு. தியரிட்டிக்கலா ஓகே, நம்ம பக்தின்றதை பண்ணணும் கிருஷ்ணாவுக்கு. அப்படி பண்ணா நம்ம பிறப்பிறப்பு செஷன்லேருந்து வெளியில வந்து பகவான் அடைஞ்சிடலாம் அப்படின்றது நமக்கு தெரியுது இல்ல, அந்த ஒரு நாலேஜ். சரிங்களா? அப்ப உண்மையான அறிவுடையவன் யார் பகவத்கீதையை வாசிக்கிறாங்களோ, சரிங்களா, அப்ப அவங்களுக்கு அந்த ஞானம்ன்றது கிடைக்கும். எல்லா காரணங்களுக்கும் காரணமாக பகவத்கீதை பாகவதம்லாம் வாசிக்கும் போது அதுவும் பகவான் சொன்ன மாதிரியே தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பா இந்த 4 பரம்பரையில ஒரு பரம்பரையில் நம்ம ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது சர்வ காரணம் யாரு, எல்லாத்துக்கும் காரணம் யாரு, பகவான் கிருஷ்ணா அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சு எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். கன்வின்ஸ் ஆகி சரணாகதி பண்றோம். அவ்வளோ சீக்கிரத்துல நம்மளாம் கன்வின்ஸ் ஆகிட மாட்டோம். ஏன் கிருஷ்ணா தான், ஏன் வேற யாரும் இல்லை, ஏன் வேற யாரும் இருக்கக்கூடாது, இப்படிலாம் என்ன பண்ணி, இதெல்லாம் மாயோட ட்ரிக்கு. சரிங்களா? நம்மளை வந்து குழப்பி விட்டு நம்மளை பகவான்கிட்ட சேர்க்காம பண்ற விஷயங்கள் மாயாசக்தினால. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கிருஷ்ணா சொல்லிட்டாங்க, பகவத்கீதையில சொல்லிட்டாங்க, பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். அந்த அளவு கன்வின்ஸ் ஆகி கிருஷ்ணா தான் சுப்ரீம், நான் அவங்களுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்ற நிலைக்கு வராங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப அரிதாக தான் அவங்க வந்து வருவாங்க. சரிங்களா? இவ்வளோ கண்டிஷன் சொல்ல. ஆனால் நம்மலாம் ஒரு பிளஸ்டு சோல்ஸ் என்னென்னா அந்த பாதையில் இருக்கும். சரிங்களா? பகவத்கீதை வாசிக்கிறோம்னாலே நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த உன்னத அறிவு வந்துடும். சர்வகாரண காரணம் பகவான் தான் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அவங்ககிட்ட சரணாகதி பண்ணி பக்தி பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ இது வந்து எப்போ கிடைக்கும்னா பற்பல பிறவுகளுக்கு பின் கிடைக்கும். சரிங்களா? நமக்கு கிடைச்சிருக்கு பகவானோட அனுகிரகத்தில். ஸோ அதனால் நம்ம இந்த பிறவியை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இவ்வளோ பிறவிகள் எடுத்தப்பையும் நம்ம என்ன பண்ணல, பக்தியை முழுமையாக பண்ணல. அது நல்லா தெரியுது. அதனால தான் இப்போ இங்கே இருக்கோம். அதனால் இந்த பிறவிலையும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, ஃபெயில் ஆகிடக்கூடாது. கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணிடணும், பாஸ் ஆகிடணும். சரியா? பக்தி பண்ணி பகவானை அடைஞ்சிடணும். ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து
தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ என்ன நிறைய பிறவி எடுத்துட்டேன், எல்லா பிறவிலையும் ஏதேதோ சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணிட்டேன், சரியா? ஏதேதோ ஃபேமிலி கிடச்சிருக்கும், நமக்கு ட்ரீஸாக இருந்திருப்போம், அனிமல்ஸாக இருந்திருப்போம், பேர்ட்ஸாக இருந்திருப்போம், ஏதேதோ பண்ணியிருப்போம். எதுவுமே இப்போ நம்மளுக்கு ஞாபகம் இல்லை, இல்லைங்களா? சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் மட்டும் நல்லா பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ நம்மளுக்கு பக்தி அப்படின்றத பண்ணி இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்ற நாலேஜ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு, ஓகேங்களா? ஆனால் இன்னமும் என்னென்னா சிலவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, மறுபடியும் இது ஜட உலக ஆசைகள்லேயே மறுபடியும் இதையே இவ்வளோ ஜென்மங்களாக நம்ம பண்ண அதையே திருப்பி நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா எண்ணெய் விடுத்து பண்ணிக்கணும், நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கணும், இதையே மறுபடியும் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க என்ன பண்ணுவாங்க, தேவர்கள்கிட்ட சரணாகதி பண்ணுவாங்க. ஏன் தேவர்கள்கிட்ட? நமக்கு விக்னங்கள் போகணும்னா பிள்ளையாரப்பா வேணும், இது பணம் வேணும்னா மகாலட்சுமி அம்மா, குபேரன் அவங்களாம் வேணும், ஞானம் வேணும் அப்படின்னா சரஸ்வதி அம்மா அந்த மாதிரி வேணும். இது மாதிரி ஒரு ஒரு தேவர்கள் இருக்காங்க இல்லைங்களா? இந்த ஏதாவது ஒன்று வந்து வைகுண்டத்துக்காக நம்ம கேட்டோமா? இல்லை. எல்லாமே இந்த ஜட உலகத்தில் நம்ம அடைய வேண்டிய விஷயங்களாக தான் இருக்கும். பணம் வேணும், தடங்கல்கள் போகணும் வாழ்க்கையில், அதுக்கப்புறம் வேறு விஷயங்கள்லாம் இல்லையா, இந்த மெட்டீரியல் நாலேஜ் வேணும், இந்த மாதிரி எல்லாம் நம்ம கேட்குறது எல்லாமே என்ன ஜட உலக விஷயங்கள். அதெல்லாம் யார் தான் நமக்கு பூர்த்தி பண்ணி தருவாங்க? அதுக்குன்னு தேவர்கள் பகவான் கொடுத்துருக்காங்கல்ல, அந்தந்த தேவர்கள் பூர்த்தி பண்ணி தருவாங்க. அந்த தேவர்களை நம்ம பலஸ்ருதியோட வழிபாடு பண்ணோன்னா நம்ம வேணும்னு நினைக்கிறதெல்லாம் நடக்குது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஜட உலக விஷயத்தை பூர்த்தி பண்ணுறதுக்காக தேவர்களிடம் சரணடைந்து முக்தின்றது இங்கே வருதா அப்படின்னா கிடையாது. நான் இவங்களை வழிபாடு பண்ண எனக்கு முக்தி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்ல முடியுமான்னா, முக்தி கொடுக்கறது யாரு? பகவான் தான், சரிங்களா? அந்த முக்தின்றது இல்லாமல் இந்த ஜட உலக விஷயங்களில் உள்ளவங்க தேவர்கள்கிட்ட சரணாகதி பண்ணிடுவாங்க. தங்களது இயற்கை, அந்த இயற்கை என்ன? முக்குணங்கள். சாத்வீக குணத்தில் இருக்கிறவங்க தேவர்கள் வழிபாடு பண்ணுவாங்க. ராஜச குணத்தில் உள்ளவங்க கொஞ்சம் உக்ரமான தெய்வங்கள்லாம் வழிபாடு பண்ணுவாங்க. தாமச குணத்தில் உள்ளவங்க பூத்த பிரேதங்கள்லாம் வழிபாடு பண்ணுவாங்க, சரிங்களா? அது நம்ம பகவத்கீதையில் 9th சாப்டர்லையும் பார்ப்போம், அப்புறம் 17th சாப்டர்லையும் பார்ப்போம். ஸோ அந்த இயற்கை குணங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வழிபாட்டு முறைகள் இருக்கும், பார்ப்போம் இல்லைங்களா? இந்த சாத்வீக குணத்தில் உள்ளவங்க நல்ல இந்த யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் வளர்த்து தேவர்கள்லாம் வழிபாடு பண்ணுவாங்க. ராஜச குணம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ சாத்வீக குணத்தில் உள்ளவங்க இப்போ மழை பெய்யலையா, உலகம் சேமமாக இருக்கணும், மழை பெய்யணும், அந்த மாதிரிலாம் பண்ணுறது, யாக யஜ்ஞங்கள் கும்பாபிஷேகம் பண்ணும்போது பண்ணுறது, இந்த மாதிரிலாம் உலக நன்மைக்காக. ராஜச குணத்தில் உள்ளவங்க தன்னோட சந்தோஷத்துக்காக பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் பண்ணுவாங்க, கொஞ்சம் உக்ரமான தெய்வங்கள்லாமும் வழிபாடு பண்ணிடுவாங்க. அதே தாமச குணத்தில் உள்ளவங்க இந்த தாந்திரிகம் அதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, பூத்த பிரேத்தங்கள்லாம் வழிபாடு பண்ணுறது, இந்த பிளாக் மேஜிக்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்களோட இயற்கைக்கேற்ற வழிபாடுகளை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கான முறைகள் நியமனங்களை பின்பற்றுவாங்க. அதுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குல்ல வேதத்தில் பலஸ்ருதியோட, அதை ஃபாலோ பண்ணிடுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரியும் யார் இதெல்லாம் பண்ணுறது? ஜட ஆசைகளால் அறிவிழந்தவர்கள். கண்டிப்பாக. ஏன்னு சொல்லுங்களேன், ஜட உலக ஆசைகள்ன்றது என்னது? கண்டிப்பாக லோவர் டேஸ்ட், சரியா? ஏன்னா எல்லாமே டெம்பரவரி, அதில் நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்மளை ஈடுபடுத்திக்கிறோம். அதனால் அறிவை இழந்தவர்கள் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அடுத்தது 21 ஸ்லோகம். எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன், ஹரிபோல். பகவான் என்ன பண்ணுறாங்க, எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருந்து கவனிக்கிறாங்க நம்ம எல்லாருக்கும் என்ன ஆசை இருக்குது அப்படின்னு. ஏன்னா கிருஷ்ணா தான் வேணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதுக்கான விஷயங்கள் நமக்கு பகவான் அனுகிரகம் பண்ணுவாங்க. ஜட உலக ஆசைகளே தான் வேணும்னு நினச்சோன்னா அதுக்கேற்ற மாதிரி பகவானோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும், சரிங்களா? 4th சாப்டரில் படிச்சிருப்போம். நம்ம என்ன எப்படி அவங்ககிட்ட சரணாகதி பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி பகவானோட ரெசிப்ரோகேஷன் இருக்கும், அனுகிரகம் இருக்கும், சரிங்களா? அதனால் கேட்கறதுக்கு நமக்கு தெரியும். ஒரு உயர்ந்த செல்வந்தன் அவங்க வந்து ஒரு 1 lakh வரைக்கும் காசு தருவாங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து மனசு இருக்குது. ஆனால் நம்ம போயிட்டு எனக்கு ஒரு 1000 ரூபா இருந்தால் போதுங்க, கொடுக்குறீங்களா அப்படின்னு நம்ம கேட்போம், நம்ம கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி. சரிங்களா? நமக்கு ஒரு 1000 ரூபா தேவைப்படும், ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்ட்டு, ஒரு 1000 rupees கொடுக்குறீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அது யாருக்கு நஷ்டம்? நமக்கு தான், இல்லையா? அவங்க 1 லட்சமே கொடுக்குறேன்றவங்க கிட்ட போயிட்டு 1000 ரூபா கொடுத்தா போனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, கேட்டதை கொடுத்துட்டு அனுப்பி விட்ருவாங்கல்ல. அந்த மாதிரி தான் பகவான் வந்து வைகுண்ட பிராப்தியே நான் தரேன் வான்றாங்க,
நம்ம என்ன பண்ணுறோம், அவங்ககிட்ட போய் இந்த ஜடவுலக கஷ்டங்கள்லாம் போகணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்போ பகவான் என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அனுகிரகத்தை பண்ணிடுவாங்க. அதனால தான் நம்ம ஆசைப்படுறது உயர்ந்ததாக இருக்கணும். சரிங்களா, நல்ல பகவானை ஆசைப்படணும், பகவானுக்கு பக்தி பண்ணுறதை ஆசைப்படணும், ரொம்ப உயர்ந்த ஆசையாக இருக்கணும். இப்போ பகவான் வந்து எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்காங்க. எல்லாரோட ஆசைகளும் அவங்களுக்கு தெரியும். சரிங்களா, எல்லாரோட சுபாவமும் தெரியும். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் பொழுது பக்திலாம் பண்ணி பகவான் லோகத்தை அடையணும்னு விருப்பப்படாம, பகவான் மேல ஆசைப்படாம தேவர்களை வழிபாடு பண்ணி இந்த ஜடவுலகத்துல இருக்கணும்னு விருப்பப்படும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. சரிங்களா, அப்ப என்ன விஷயமா நம்ம ஆசைப்பட்டு எந்த தேவனை வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுக்கான அனுகிரகத்தை பகவான் கொடுக்குறாங்க. இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த தேவர்களை வழிபட்டு நம்ம நிறைய பார்ப்போம்ல நம்மளை சுற்றி. சிலவங்க வந்துட்டு முருகன் மேலே ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க, சிலவங்க வந்துட்டு வேற வேற தெய்வங்கள்ட்டெல்லாம் தீவிரமாக பக்தி பண்ணுவாங்க. அதுக்கான அனுகிரகத்தை பகவான் ரொம்ப அழகாக கொடுக்குறாங்க. தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். இந்த ஜடவுலக விஷயத்தில் என்ன அவங்க விருப்பப்படுறாங்களோ அதெல்லாம் அந்த தேவர் மூலிமா அவங்க பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்பட்டவை ஆகும். அப்போ பகவான் என்ன சொல்கிறாங்க, தேவர்களை உருவாக்குறதா இருந்தாலும் சரி, தேவர்கள் மூலியமா அனுகிரகம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, எல்லாமே பகவான் தான் சுப்ரீம் மெயின்டெனர், சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எல்லாமே பகவானால நமக்கு கிடைக்குது. அதாவது இது வந்து என்னன்னா இன்டைரக்டா நம்ம வழிபாடு பண்றது, கிருஷ்ணாவை வந்து இன்டைரக்டா நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்றது. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது. கண்டிப்பா இப்போ இந்த ஜட உலகத்துல கஷ்டங்கள் போகணும்னு வேண்டது தற்காலிகம், ஏன்னா நம்ம வாழ்க்கையே தற்காலிகம். கரெக்டா, அப்படி இருக்கும்போது நம்ம ஆசைப்பட்டு இந்த ஜட உலகத்தில் எது கேட்டாலும் அதுவும் தற்காலிகம் தான், டெம்பரவரி தான் இல்லையா, அது தற்காலிகமானது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது. இந்த வாழ்க்கைக்கு வரைக்கும் அந்த விஷயங்கள் இருக்கும் இல்லையா, எல்லைக்கு உட்பட்டது. தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா, 9th சாப்டர்லையும் படிப்போம், இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ யாரெல்லாம் தேவர்கள் வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களாம் தேவர்களோட உலகங்களுக்கு போவாங்க. ஆனால் யார் பகவான்கிட்ட பக்தி பண்ணுறாங்களோ அவங்க என்ன பண்ணுறாங்க, பகவான் லோகம் கோலோகம் வைகுண்டத்தை நம்ம அடையிறோம். ஸோ நம்ம தான் இப்போ டிசைட் பண்ணோம் நம்ம எங்கே போகணுன்னு. சரிங்களா, டெல்லிக்கா மும்பைக்கா எங்கே போகணுன்னு நம்ம தான் டிசைட் பண்ணுறோம். ஏதோ ஒரு இடத்துக்கு அதுக்கேற்ற டிக்கெட்டு தான் நம்ம வாங்குவோம். கரெக்டா, இப்போ நான் டெல்லி போகணுன்னு ஆசைப்பட்டேன்னா அதுக்கேற்ற டிக்கெட்டாக நான் வாங்குவேன். அதே மாதிரி தான் நம்ம வந்து தேவர்கள் லோகத்துக்கு போகணும், அது அந்த தேவர்களை வழிபாடு பண்ணி தற்காலிகமான கஷ்டங்கள் எல்லாம் போக்கிக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினச்சோன்னா தேவர்கள் வழிபாடில் நம்மளே ஈடுபடுத்திக்கலாம். இல்லை எனக்கு வந்து இது பிறப்பிறப்பு சுழற்சியே வேண்டாம், உயர்ந்த ஆசை. சரிங்களா, அதுக்கப்புறம் நான் பகவான் லோகத்தை அடையணும், வைகுண்ட கோலோகத்தை அடையணும், இந்த டெம்பரரி விஷயம்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், பகவானை நம்ம வழிபாடு பண்ணணும். இப்போ நம்ம கையில் தான் இருக்குது, நமக்கு எது வேணும். 2 வழி இருக்குது. ஒன்று வந்து இந்த ஜட உலகத்திலே வாழறது, இன்னொன்று பகவான் லோகத்தை அடையிறது. பகவான் லோகத்தை அடையினா நம்ம பக்தி பண்ணணும் இல்லையா, மற்ற வழிபாட்டு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணால் பரவாயில்ல. சரிங்களா, ஸோ நம்மளை தான் வந்து டிசைட் பண்ண பகவான் வந்து சொல்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. 7.24 ஸ்லோகம். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவான் ஆகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதாவது பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த விஷயத்தை நம்ம இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா, பகவான் வந்து இப்போ நம்மலாம் ஒரு பிறவி எடுத்திருக்கோமா, அது மாதிரி பகவானும் இந்த ஜட உலகத்தில் பிறவி எடுத்திருக்காங்க, அதுக்காக அவங்களுக்கு அந்த ரூபம் கிடைச்சிருக்கு, ஆனால் அவங்களுக்கு ரூபம் கிடையாது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது. சரிங்களா, ஆனால் அப்படி கிடையாது. பகவான் வந்து நம்மள மாதிரி சரீரம்லாம் இந்த மெட்டீரியல் சரீரம்லாம் எடுத்துகிட்டு வரவங்க கிடையாது. சரிங்களா, ஆல்ரெடி பகவான் வந்து ரூபத்தோடு இருக்கிறவங்க தான், அதுதான் அதோட விஷயம். இப்போ பிரம்மன் ரியலைசேஷன், பகவான் ரியலைசேஷன், பரமாத்மா ரியலைசேஷன் படிச்சிருப்போம், 2nd சாப்டரில் படிச்சிருப்பீங்க. சரிங்களா, பிரம்மன்றது அருவத்தை வழிபாடு பண்ணுறது, பரமாத்மான்றது இதயத்தில் இருக்கிற பரமாத்மாவை மெடிடேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் பகவான்றது பகவானோட நாமரூப குணலீலைகள் தெரிஞ்சு பகவானுக்கு ஆத்மாத்மா பக்தி பண்ணுறது. இந்த 3 ரியலைசேஷன் இருக்குது. அதில் இந்த பிரம்மன் ரியலைசேஷனில் இருக்கிறவங்க பகவானுக்கு ரூபம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றது மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை, பகவானோட கோலோகம் வைகுண்டம், பகவானோட ரூபம், அதை வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு சிரமமா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை அப்படின்னு பகவான் சொல்றாங்க. சரிங்களா? அப்போ வந்து அவங்க வந்து யோக மாயினால கவரப்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். இப்போ பார்த்தீங்களா, மகாபாரதத்திலேயே வந்து பகவான் வந்து ஸ்வயம் கிருஷ்ணா வந்தாங்க. அவதாரம் பண்ணாங்க. அதாவது ஸ்வயம் கிருஷ்ணாவே டிசென்ட் ஆனாங்க. யாருக்கெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சது பகவான்னு? பாண்டவர்களுக்கு தெரிஞ்சது, குந்தி மகாராணிக்கு தெரிஞ்சது அவங்க பகவான் அப்படின்றது. ஆனால் துரியோதனனுக்கு, சகுனிக்கு, குரு வம்சத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் அவங்க வந்து ஏதோ நல்ல ஒரு சக்தி வாய்ந்த மனிதன் அப்படின்னு நினைச்சாங்க இல்லையா? அதான் யாருக்கு பக்தி இல்லையோ அவங்களுக்கு பகவான் கண்ணில் தெரிய மாட்டாங்க. சரிங்களா? அதான் சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. பக்தி இருந்தால் தான் பகவானை நம்மளால் உணரவே முடியும். நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யாரு? பக்தி இல்லாதவங்களுக்கு பகவானோட அந்த தாத்பரியமே புரிஞ்சுக்காம இருப்பாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்தரங்க சக்தி எது மாதாஜி? அந்தரங்க சக்தி அந்தரங்க சக்தின்றது பகவானோட இன்டர்னல் பொட்டன்சி, யோகமாயா. பகிரங்க சக்தி நம்ம இந்த ஜட சக்தி, இந்த ஜட உலகங்கள்லாம் இங்கே மகாமாயா, துர்க்கை அம்மா. ரெண்டுமே மாயாதானா மாதாஜி? எது மாயா? இது வராது, யோக சக்தி மாயால வராதே. இல்ல நான் பகிரங்க சக்தி கேக்குறேன். பகிரங்க சக்தி வந்து மகாமாயா, அது வந்து இல்யூஷன் கொடுக்கறது, இந்த ஜட உலகங்கள்லாம் இயக்கிட்டு இருக்கிறது. அந்தரங்க சக்தி மாதாஜி? அந்தரங்க சக்தி வந்து ராதாராணி அம்மா, அவங்க வந்து ஆன்மீக இயற்கை. சரிங்களா? பகவானோட ஆன்மீக உலகங்கள்லாம் இயக்கிட்டு இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. அந்த யோகமயா, யோக சக்தி, அது வந்து பகவான் வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதனால இந்த பக்தி இல்லாதவங்களுக்கு பகவானை புரிஞ்சிக்க முடியாது. அது எது மாதாஜி? எது மாதாஜி? இல்ல அந்தரங்க சக்தி ராதாராணின்னு சொல்லிட்டீங்க. ஆமா, அதனால பக்தி இருக்கிறவங்களால தான் பகவானை புரிஞ்சுக்க முடியும்ல. பகிரங்க சக்தி மாயா சக்தியா மாதாஜி? மாயா சக்தி. பகிரங்க சக்தி வந்து ஜட உலகத்துல இருக்கிற மாயா சக்தி. துர்க்கை அம்மா ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க அது. சரியா? பக்தி இருந்தா மட்டும்தான் பகவானை வந்து புரிஞ்சுக்க முடியும். பக்தி இருந்தா மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானை புரிஞ்சுக்கிட்டு பக்தி பண்ண முடியும் இல்லையா? அவங்க கிட்ட நம்ம அவங்களை அடைய முடியும். ஸோ அது வந்து ராதாராணி அம்மாவோட பிளெஸிங்ஸ் இருந்தா மட்டும்தான் நம்மளால பகவானை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பக்தி பண்ண முடியும். தேங்க்யூ மாதாஜி. பக்தி இல்லாதவங்களால என்ன பண்ண முடியாது? அவங்கள அடைய முடியாது. அதுதான் சிற்றறிவுடையோர் முட்டாள்கள் அப்படின்றவங்க யாருன்னா பக்தி பண்ணாதவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு ஒருபோதும் பகவானை புரிஞ்சிக்கவே முடியாது. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். யோகமாயாவால் அவங்க பகவான்றது அந்த பக்தி இல்லாதவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி அவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். இப்போ நம்ம 26th ஸ்லோகத்தில் இருக்கோம். கரெக்டா? அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதே மாதிரி நம்ம வந்துட்டு 4th சாப்டர்லையும் பார்த்துருப்போம். அர்ஜுனன் வந்து சொல்லியிருப்பாங்க, பகவான் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்து பகவத்கீதையை சூரிய தேவன் விவஸ்வானுக்கு சொன்னேன் அப்படின்வாங்க. அப்புறம் அர்ஜுனன் கொஸ்டின் கேட்பாங்க, இப்போ நீங்கள் நானும் சமகாலத்தில் துவாபர யுகத்தில் தானே இருக்கோம், நீங்கள் எப்படி சூரிய தேவனுக்கு சொன்னேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ எனக்கு நடக்க போகிறது எல்லாமே நடந்தது எல்லாமே தெரியும், உனக்கு தெரியாது அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்கல்ல. அதே மாதிரி இங்கேயும் முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, நான் தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். எதனால பகவானால எல்லாமே ஞாபகம் வச்சுக்க முடியுது? எதனால அப்படின்னா, நமக்கு வந்து சரீரம் மாறிக்கிட்டே இருக்கும். கரெக்டா? இந்த சரீரத்தில் இருக்கிற வரைக்கும் நமக்கு யார் அப்பா அம்மா, நம்மளுக்கு யார் குழந்தைங்க, நம்மளுக்கு யார் ஹஸ்பண்டு ஒய்ஃபு, யார் நம்ம ரிலேட்டிவ்ஸ் யார், எல்லாம் நம்மளுக்கு தெரியும்.
இந்த சரீரம் முடிந்ததுக்கப்புறம் சரீரத்தோட அதெல்லாம் போயிடும். ஏன்னா சரீரத்தால் வந்தது தானே அந்த உறவுகள்லாம். அதுக்கப்புறம் இந்த உறவுகள் எதுவும் நமக்கு ஞாபகம் இருக்காது. பகவானுக்கு சரீரமே வந்துட்டு கிடையாதுல்ல இந்த மாதிரி. அதாவது இந்த மெட்டீரியல் ஜட சரீரம்ன்றது கிடையாதுல்ல. அவங்க எப்பயுமே சச்சிதானந்த ஸ்வரூபத்தில் தான் இருப்பாங்க. ஸோ அந்த நிலையில் அவங்களுக்கு எந்த மாற்றமும் இருக்காதுல்ல. பகவான் ரொம்ப உயர்ந்தவங்க, எப்பயுமே அந்த தெய்வீக நிலையில் இருக்கிறவங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு நடந்தது, நடக்கிறது, நடக்க போகிறது எல்லாமே அவங்களுக்கு எப்பயுமே தெரியும். ஆனால் நமக்கு அது தெரியாது. ஏன்னா நம்மள கண்டிஷன்ஸும் நம்மளுக்கு பவர் வந்து ரொம்ப கம்மி. சரிங்களா? அதனால் பகவானுக்கு வந்து அனைத்தும் தெரியும். அவங்க விபு, நம்ம அணு. நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். நம்ம எல்லாரையும் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் எப்பயுமே பரமாத்மாவாக இருக்காங்க. ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு உறவுகள், இந்த பிறவிகள் எல்லாமே மாறலாம். ஆனால் நம்ம கூட ஒருத்தவங்க மட்டும் எப்பயுமே இருக்காங்க. நம்ம சோல் கூட ஒருத்தவங்க எப்பயுமே இருப்பாங்க. அவங்க யார்? பகவான். சரிங்களா? நமக்கு உறவுகள் வரும் போகும், பிறவிகள் வரும் போகும், எல்லாமே மாறும். ஆனால் நம்ம கூட ஒருத்தவங்க மட்டும் எப்பயுமே இருப்பாங்க நம்ம இதயத்தில். அவங்க யார் அப்படின்னா பகவான் தான். பரமாத்மாவா எல்லார் கூடயும் அவங்க இருப்பாங்க. அது வந்து ஒரு மைக்ரோப்ஸாக இருந்தாலும் சரி, சரிங்களா, தேவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரு கூடயும் பகவான் வந்து பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால் நம்ம எப்பயுமே தனியாக கிடையாது. நம்மளை ஒரு க்ஷணம் கூட பகவான் நம்மளை பிரியவே மாட்டாங்க. ஆனால் நம்ம அதை உணர்றதே இல்லை. அதான் பிரச்சனை. நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, இந்த வரும் போகுன்றோம்ல, அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து வேல்யூ பண்ணுவோம். நம்ம இப்போ இருக்கும்போதும் சரி, இறந்ததுக்கு அப்புறமும் சரி, அப்புறம் மறுபடியும் பிறக்கும்போதும் சரி, எந்நேரத்தில் நம்ம கூட இருக்கிறது ஒரே உறவு தான், நித்திய உறவு. அது பகவான் தான். எல்லாரு கூடயும் பரமாத்மாவா அவங்க இருக்காங்க. அந்த நித்திய உறவை தான் நம்ம வந்து ரியலைஸ் பண்ணணும். அதுதான். சரிங்களா? அதனால் நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஏன்னா எப்பயுமே ஒரு க்ஷணம் கூட யாரையுமே பகவான் பிரியறதே கிடையாது. அவ்வளோ காருண்யம் பகவானுக்கு நம்ம மேலே, அவ்வளோ அன்பு. சரிங்களா? ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. உயர்ந்த பகவான் இவ்வளோ காருண்யமாக இருக்கிற கிருஷ்ணாவை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோமான்னா இல்லை அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம தெரிஞ்சுப்போம், பக்தி பண்ணி நம்ம பகவானை நல்லபடியாக உணர்வோம். பரதகுல தோன்றலே, எதிரிகளை வெல்வோனே, விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கியுள்ள எல்லா உயிர்வாழிகளும் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளனர் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த விருப்பு வெறுப்பு அப்படின்றது ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆத்மாவா நம்ம இருக்கும்போது நம்ம முன்னாடி கல், மண், பொண்ணு எல்லாம் ஒன்று தான். எதுக்குமே நம்ம வந்து இப்போ கோல்டு உயர்ந்தது, கல் தாழ்ந்தது சொல்லவே மாட்டோம். ஆத்மாவா இருந்தோம்னா. சரீரம் சார்ந்த விஷயத்துல யோசிச்சோன்னா கல் மண்ணெலாம் கம்மி, கோல்டு உயர்ந்தது அப்படின்ற எக்ஸாம்பிள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அந்த அதே மாதிரி ஆத்மாவா நம்ம இருந்தோம்னா நமக்கு விரோதியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. ஆனால் அதே நம்ம சரீரத்தை வச்சு பார்த்தோன்னா நமக்கு விரோதி, நண்பன் உண்டு இல்லைங்களா? அப்போ அந்த டுயாலிட்டிஸ், இருமைகள் எதனால் வருது? சரீரம் சார்ந்த விஷயத்தில் தான் இருமைகள். அதே வந்து ஆத்ம நிலையில் இருந்தோன்னா நமக்கு எல்லாமே ஒன்று தான். பகவான், நம்ம எல்லாருமே பகவானோட டிவோட்டிஸ், அவ்வளோதான் இல்லையா? அது மாதிரி இந்த ஜட உலக விஷயங்கள்ல நம்மளுக்கு குளிருது, வெப்பமாக இருக்குது, ஆத்மாவுக்கு உண்டாது கிடையாது, சரீரத்துக்கு தான். விரோதி நண்பன் ஆத்மாக்கா? இல்லை, சரீரத்துக்கு தான். அதே மாதிரி கல், மண், பொண்ணு ஆத்மாவுக்கா? இல்லை, சரீரத்துக்கு தான் இல்லையா? ஸோ அதனால் இந்த நம்ம எல்லாம் வந்து ஏன் குழப்பத்தோட நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னா, விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கியுள்ள, சரீரத்திலேயே இருந்து இந்த இருமைகள் எல்லாம் நம்ம பார்த்து குழம்பிருக்கோம்ல எல்லா உயிர் வழிகளும். அதனால் நம்ம எல்லாரும் மிகுந்த குழப்பத்துடன் உள்ளனர் அப்படின்றத நம்ம எங்கே பார்க்குறோம். அப்போ பகவான் என்ன சொல்கிறாங்க? நம்மளை ஆத்ம நிலையில் இருக்கணும், அதுதான். சரிங்களா? நித்தியமான உறவு நம்ம கூட எப்பயுமே இருக்கிறது யாரு? எப்பயுமே பகவான். எப்பயுமே பகவானுக்கு நமக்கு அந்த உறவுன்றது நிச்சயம் இல்லைங்களா? ஸோ அதை நம்ம மறந்துடுறோம். அதுக்கு நம்ம ஒரு % கூட வேல்யூ பண்ணுறதில்ல. ஆனால் வரப்போகிற உறவுகளில் நம்ம என்ன பண்ணிடுறோம்? ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பிரதானமே அவங்க தான், நான் இல்லைன்னா என் ஃபேமிலி ரன்னே ஆகாது. நான் ஒரு நாள் 1 மணி நேரம் வீட்டில் இல்லைன்னா வீடே அமர்க்கலமாயிடும், அப்படியே ஸ்தம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனால் என்ன ஆகும்? நம்ம இறந்தாலும் ஒரு 15 நாள், அது கூட அதிகம், சீக்கிரமாக இப்போலாம் 5-6 நாள்லேயே முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு அவங்கவுங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? உலகம் எதுக்காக யாருக்காக நிற்காது, நம்மளாம் நினச்சிக்கிறது. சரியா? அதனால் எதுக்கு இதெல்லாம்னா, இந்த இருமைகள் மயங்குள்ள
எல்லா உயிர்களும் பகவானை புரிஞ்சு நம்ம நித்தியத்தை நம்ம தெரிஞ்சுக்காம டெம்பரரி விஷயத்துல நம்ம தான் பிரதானம், நான் எனது அப்படி நம்ம வந்து அந்த ஃபால்ஸ் ஈகோ இருமைகள்லாம் நம்ம இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், குழப்பத்துடன் நம்ம இருக்கோம் அப்படின்றத பகவான் வந்து நமக்கு சொல்றாங்க. நம்ம அதுலேருந்து வெளியில வரணும். முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு, சரிங்களா, எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். பக்தி தொண்டு தான் நம்மளுக்கு பிரதானம், பகவான் தான் பிரதானம், நம்ம எல்லாரும் ஆத்மா. இந்த நிலையில இருந்து நம்ம பக்தி பண்ணணும். அதுக்காக ஃபேமிலிலாம் வேணாமான்னா வேணும். பகவான் கொடுத்த ஃபேமிலி, அதுக்கு நம்மளோட டியூட்டியை கண்டிப்பாக பண்ணணும். மெட்டீரியலாக அவங்களுக்கு என்ன வேணுமோ, ஏன்னா வாழ்வாதாரத்துக்கு நமக்கு என்ன வேணும், செல்வம் வேணும். அதே வாழ்வாவே ஆயிடக்கூடாது, அவ்வளோதான். வாழ்வாதாரத்துக்கு செல்வம் வேணும், அதே ஆனால் வாழ்க்கை நினச்சிடக்கூடாது. அதே மாதிரி எல்லா விஷயமும் அப்படிதான். கொடுத்தது எல்லாமே பகவான் கொடுத்தது, அது எல்லாத்தையும் நம்ம திருப்பி பகவானுக்கே நம்ம சமர்ப்பணம் பண்ணுறது தான் முறை, சரிங்களா? எதுவும் நம்மளது கிடையாது. அப்போ அந்த வகையில் நம்ம ஃபேமிலியை நம்ம வந்து வெறுக்கக்கூடாது, அவங்ககிட்ட விலகக்கூடாது. வெறுக்க மாட்டோம், விலக மாட்டோம், அது வேறு விஷயம். இருந்தாலும் அதையுமே என்னென்னா பகவானோட சம்பந்தத்தில் கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி நம்ம சரீரத்தையும் நம்ம பகவானுக்காக சமர்ப்பணம் பண்ணணும். அதாவது செயல்கள், மனம், புத்தி, அதாவது சொல், செயல், எண்ணம், இது 3, சரிங்களா? இதெல்லாம் ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணால் பக்தியில் நம்ம வந்து தெளிவாக இருக்கணும், அதுதான் நம்மளுக்கு பிரதானம், சரிங்களா? அந்த மாதிரி பக்தி தொண்டில் ஈடுபடணும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். யாரால் அப்படி ஈடுபட முடியும் அப்படின்னு பகவான் இங்கே ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு, நிறைய நம்மளாம் ஆஸ்டிரிட்டி பண்ணியிருக்கோம், சரிங்களா? நிறைய தப்பஸோ ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம். அஷ்டாங்க யோகத்திலே பார்த்தோம்ல, பக்தியில் முழுமையடையாமல் வீழ்ச்சி அடைஞ்சவங்க என்ன ஆயிடுவாங்க, ஒரு நல்ல குடும்பத்தில் பிறப்பாங்க, மறுபடியும் பக்தியில் ஈடுபடுவாங்கன்னு. அந்த மாதிரி முற்பிறவில இப்பிறவில புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு பாப விலைகள்லாம் போக்குற அளவுக்கு நம்ம நிறைய நல்ல நல்ல ஏதோ விஷயங்கள்லாம் நம்ம பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஒழிக்கப்பட்டுட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபடுகிறார்களோ, இந்த இருமைகள் இருக்குல்ல, அது சரீரம் சார்ந்ததுன்றதை தெரிஞ்சு அதுலேருந்து விலகி ஆத்ம நிலையில் எப்பயும் இருக்கிறது. இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களால என்ன பண்ண முடியும், அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர் அப்படின்றத பகவான் வந்து ரொம்ப அழகாக நமக்கு சொல்கிறாங்க, சரிங்களா? முதுமையிலிருந்து மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். யாருக்கெல்லாம் வந்துட்டு பிறப்பிறப்பு சுழற்சி வேண்டாம், போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்களாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன, ஏன்னா அது ஒரு டிசீஸு. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு ஒரு சளி ஜுரம் இருக்குது, இல்லைன்னா வந்துட்டு ஒரு டயபிட்டிஸ் இருக்குது, இல்லை ஒரு கேன்சர் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த டிசீஸை நம்ம போக்கிப்போம் இல்லையா? அதே மாதிரி இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் போதும், அது ஒரு டிசீஸ் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும், அவங்களுக்கான மருந்து என்ன, பக்தி. பக்தி தொண்டில் நம்ம பகவான்கிட்ட அடைக்கலம் எடுக்கணும். திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே, ஆத்ம நிலையிலிருந்து அவங்க திவ்யமான செயலில் ஈடுபடுறாங்க, சரிங்களா? அதனால் அவங்க பிரம்மனே அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்தது பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லா வித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து, சரிங்களா? எல்லாமே பகவான் தான் அப்படின்றது, சரிங்களா? பௌதிக தோற்றம் பகவான் தானே இல்லைங்களா? அவங்க தான் சொல்லியிருக்காங்களே, என்னை விட உயர்ந்த உண்மை வேறு எதுவும் இல்லை. இந்த அதிகாரத்தில் தானே படித்தோம். முத்துக்கள்லாம் வந்து நூலில் கோக்கப்பட்டிருக்கிற மாதிரி எல்லாமே என்னையே தான் சார்ந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்களா? தண்ணியில் சுவையாக இருக்கேன், தபஸ்விகிட்ட தபஸாக இருக்கேன், மனிதர்கள்கிட்ட திறமையாக இருக்கேன், பகவான் சொன்னாங்களா? அப்போ எல்லாத்துலேயும் பௌதிக தோற்றத்தில் யார் இருக்கா, பகவான். தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும், தேவர்களாகவும் யாகங்கள் இல்லாமல் யார் மெயின்டைன் பண்ணுறாங்க, கண்ட்ரோல் பண்ணுறாங்க, பகவான், சரிங்களா? பரமபுருஷனாகவும் எல்லாரையும் விட உயர்ந்தவங்க, அவங்களுக்கு நிகரோ அவங்கள விட உயர்ந்தவங்களோ வேற யாரும் கிடையாது. ஏன்னா அவங்க தான், அவங்ககிட்ட தான் எல்லாமே உருவாகி இருக்குன்றது நம்ம படித்தோம். என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் எப்பயும் கிருஷ்ண உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட, இறக்கும் நேரத்திலும் என்ன பண்ணுவாங்களாம், பகவானை அறிய முடியும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்த அத்தியாயத்துக்கான ஆதார ஸ்லோகம், சரிங்களா? மரண நேரத்திலும் பகவானை நினைக்கணும் அப்படின்றது தான்.
ஏன்னா கிருஷ்ணரை அடைதல் அடுத்த அத்தியாயத்தோட தலைப்பு. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இல்லைங்களா? நம்ம எல்லாரும் இப்போ எதுக்கு பகவத்கீதையெல்லாம் படிக்கிறோம்? நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை என்ன இருக்கும்? கஷ்டம் வேண்டாம்ப்பா, போதும் பகவான் அடையணும் அப்படின்னு நினைப்போமா? அப்போ கிருஷ்ணாவை அடையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றது அடுத்த அத்தியாயத்தில் இருக்கு. சரிங்களா? கிருஷ்ணரை அடைதல் நாளைக்கான 8வது அத்தியாயம். ஹரிபோல். இதுதான் நம்ம 7th சாப்டர்ல பார்த்த விஷயங்கள், பூர்ணத்தின் அறிவு அப்படின்றதுல. சரிங்களா? வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் எதுவும் ரியலைசேஷன் ஷேரிங்ஸ் இருந்ததுன்னா அவசியம் சொல்லணும். எதுனாச்சும் தவறுகள் இருந்தாலும் அதை வந்துட்டு கரெக்ட் பண்ணணும். உங்களோட அனுபவத்தையும் சொல்லணும்.